Hi students, welcome to Nanjil Career Academy. Current electricity NEET 2019. So 6 similar bulbs are connected as shown in the figure with a DC source of EMF E and 0 internal resistance. The ratio of power consumption by the bulbs when all are glowing in the situation when the two from the section A and one from section B are glowing will be. Okay, so இந்த ரெண்டு கண்டிஷனுக்குள்ள ரேஷியோ வந்து நாம கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட்ல டயக்ராம் தந்திருக்காங்க. 6 சிமிலர் பல்ப்ஸ் ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தேர் ரெசிஸ்டன்ஸ் ஆர் ஈக்குவல். அப்போ 6 சிமிலர் பல்ப்ஸ் அப்படின்னு சொன்னால் அந்த 6 பல்போட ரெசிஸ்டன்ஸும் ஈக்குவலாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு கேஸ் என்ன அப்படின்னா ஆல் ஆர் க்ளோவிங், எல்லா பல்பும் வந்து க்ளோ ஆகுது. ஓகே, ஸோ எல்லா பல்புமே க்ளோ ஆகுது. ஓகே, ஸோ இப்போது செக்ஷன் ஏ செக்ஷன் பி அப்படின்னு ரெண்டு செக்ஷன் இருக்குது. ஸோ இங்கே செக்ஷன் ஏ, இது செக்ஷன் ஏ, இது செக்ஷன் பி. ஸோ எல்லா பல்புமே சிமிலர் பல்ப், ஸோ சிமிலர் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போது ஃபஸ்ட்டில் இஃப் n ஈக்குவல் ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் parallel தென் equivalent resistance RQ is equal to R equivalent is equal to R by N. ஓகே, ஸோ இப்போ இங்கே இந்த பிராஞ்சில் 3 ஈக்குவல் பல்பு பேரலாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பல்பு ஈக்குவலாக இருக்கக்கூடியதுனால அதனுடைய ரெசிஸ்டன்ஸும் வந்து ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி செக்ஷன் பிலையும் 3 பல்ப்ஸ் வந்து சிமிலராக கனெக்ட் பண்ணியிருக்காங்க, சிமிலர் பல்பு, ஸோ சிமிலர் ரெசிஸ்டன்ஸ். ஓகே, அது வந்து பேரலல் கனெக்ஷனில் இருக்குது. ஓகே, ஸோ இப்போது இதனுடைய இவ்வளவோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆர் டிவைடட் பை என், என்னோட வேல்யூ 3. அதே மாதிரி இங்கே வந்து ஆர்ஏயோட ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆர் பை 3. அதே மாதிரி ஆர்பி செக்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆர் பை என், அப்போது ஆர் பை 3. ஓகே, ஸோ இப்போது செக்ஷன் ஏயோட இஃப் n ஈக்குவல் ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் parallel தென் ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆர் ஈக்குவலன்ட் இஸ் ஈக்குவல் டு ஆர் பை என். ஸோ ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து 3 ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ், இது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இதனுடைய ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆர் பை 3. அதே மாதிரி இவ்வளவோட ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் 3 ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் கனெக்டட் இன் parallel. ஓகே, ஸோ ஆர் பை 3. ஸோ இப்போது செக்ஷன் ஏ அண்ட் செக்ஷன் பி ரெண்டுமே இப்போ சீரீஸாக இருக்குது. ஓகே, செக்ஷன் ஏ மட்டும் பேரலாக இருக்குது, செக்ஷன் பி மட்டும் பேரலாக இருக்குது, செக்ஷன் ஏயும் பியும் சேர்ந்து சீரீஸாக இருக்குது. ஓகே, ஸோ இது ஆர் பை 3, இது ஆர் பை 3. ஓகே, ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ சர்க்யூட் ஈக்குவலன்ட் சர்க்யூட் என்ன வரும் அப்படின்னா ஆர்ஏ ஈக்குவல் டு ஆர் பை 3, ஆர்பி ஈக்குவல் டு ஆர் பை 3. ஸோ இது ரெண்டும் இப்போ சீரீஸாக இருக்குது. ஓகே, ஸோ இது ரெண்டும் இப்போ சீரீஸாக இருக்குது. ஸோ இப்போ டோட்டல் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆர்ஏபி இஸ் ஈக்குவல் டு ஆர் பை 3 ப்ளஸ் ஆர் பை 3. ஸோ ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து சீரீஸாக இருந்தால் ஆட் பண்ணுவோம். ஸோ ஆர் பை 3 ப்ளஸ் ஆர் பை 3 இஸ் ஈக்குவல் டு 2R by 3. காமன் டினாமினேட்டர் 3, ஸோ ஆர் ப்ளஸ் ஆர் 2R. ஸோ ஆர்ஏபி இஸ் ஈக்குவல் டு 2R by 3. ஓகே, ஸோ பவர் ஃபார்முலா பவர் P இஸ் ஈக்குவல் டு V ஸ்கொயர்டு டிவைடட் பை ஆர் ஈக்குவலண்ட். ஸோ வியோட வேல்யூ வந்து இங்கே ப்ராப்ளத்தில் ஈன்னு தந்திருக்காங்க. ஸோ ஆர் ஈக்குவலண்ட் இஸ் ஈக்குவல் டு நம்ம இப்போ கண்டுபிடிச்சோம் 2R by 3. ஓகே, ஸோ இதை இந்த பவர் ஃபார்முலாவில் போடும்போது P is equal to V squared by R squared, V ஓட வேல்யூ E, R equivalent வந்து 2R by 3. ஓகே, ஸோ P1 ஸோ இந்த 3 வந்து மேலே போயிடும். ஸோ இந்த 3 வந்து நியூமரேட்டரில் போயிடும். ஸோ 3E squared divided by 2R. ஓகே, P1. ஸோ ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து பவர் வந்து 3E squared divided by 2R. ஸோ செகண்ட் கேஸில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ப்ராப்ளத்தில் 2 from section A and 1 from section B glowing. ஓகே, ஸோ ரெண்டு பல்பு ஃப்ரம் செக்ஷன் ஏல வந்து க்ளோ ஆகுது, ஒரு பல்பு செக்ஷன் பியில் க்ளோ ஆகுது. ஸோ ஈக்குவலன்ட் சர்க்யூட் பிகம்ஸ் லைக் திஸ். ஓகே, செக்ஷன் ஏல வந்து ரெண்டு பல்பு, செக்ஷன் பியில் வந்து ஒரே ஒரு பல்பு. ஓகே, ஸோ இப்போ செக்ஷன் ஏல 2 ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் கனெக்டட் இன் parallel. ஸோ அப்போ இதனுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ பல்போட ரெசிஸ்டன்ஸை மட்டும் நம்ம கண்டுபிடிக்கும் போது இது ஆர் பை என். ஸோ அப்போ ஆர் பை 2 பல்ப் ஆனதுனால 2. ஓகே, ஸோ இப்போ செக்ஷன் ஏயும் செக்ஷன் பியும் சீரீஸாக இருக்குது. ஸோ செக்ஷன் ஏயோட ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆர் பை 2, செக்ஷன் பி ஒரே ஒரு பல்பு தான், ஸோ அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் ஆர். ஓகே, ஸோ அப்போது ஆர் பை 2 ப்ளஸ் ஆர் இஸ் ஈக்குவல் டு இதை சால்வ் பண்ணும்போது எல்சிஎம் எடுக்கிறோம். ஆர் பை 2 ப்ளஸ் இந்த 2 இந்த ஆரும் மல்டிப்ளை ஆகும். ஸோ
r plus 2r by 2. Okay, so is equal to 3r by 2. R equivalent is equal to 3r by 2. So power formula v squared divided by r equivalent. V ஓட வேல்யூ e, r equivalent இப்போ கண்டுபிடிச்சோம் 3r by 2. Okay, so இந்த 2 வந்து நியூமரேட்டரில் போயிடும். ஸோ இந்த 2 வந்து நியூமரேட்டரில் போயிடும். ஸோ 2 e squared divided by 3r. Okay, p2 is equal to 2 e squared divided by 3r. ஸோ இப்போ நம்ம ரேஷியோ ஆஃப் கேஸ் 1 கேஸ் 1 அண்ட் கேஸ் 2 ஓட ரேஷியோ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ p1 by p2 is equal to p1 ஓட வேல்யூ 3 e squared divided by 2r the whole divided by 2 e squared divided by 3r. ஸோ இந்த டேர்ம் வந்து ரெசிப்ரோக்கலாக மல்டிப்ளை ஆகும். ஓகே, ஸோ அப்போது 3 e squared divided by 2r into 3r divided by 2 e squared. ஸோ இப்போது e squared cancel, e squared cancel, r cancel. Okay, 3 into 3 9, 2 into 2 4. So 9 by 4. So p1 is to p2 is equal to 9 is to 4. Okay, so option 9 is to 4. So second option. Okay.